நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய புதிய புத்தகம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு புத்தகத்தை படிக்கும்போது அதனுடைய அழகான கரு, அருமையான வெளிப்பாட்டு முறை, இவை அனைத்தும் படிப்பவருக்கும் சரி கேட்பவருக்கும் சரி ஆர்வத்தை ஊட்டுகிற பாணியாக அமைகிறது. சிந்தனையில் தெளிவும், செயலில் செறிவும், மனத்தில் நம்பிக்கையும், எழுத்தில் எழுச்சியும் ஒருங்கே அமைந்த ஒரு நூலை படிக்கும்போது நம் மனது புத்துணர்வு பெறுகிறது. அந்த வகையில் இன்று நம்மிடையே கவிஞரும் எழுத்தாளருமான திரு ஆதி வெங்கடேசன் அவர்கள் புத்தகங்களை ஆய்வு செய்வதற்காக வந்துள்ளார். என்ன புத்தகங்களை திறனாய்வு செய்வதற்காக வந்துள்ளார் என்பதை பற்றி கேட்டு தெரிந்து கொள்வோம். வணக்கம் சார். வணக்கம். இன்றைக்கு எந்த புத்தகங்களை பற்றி திறனாய்வு செய்வதற்காக வந்துள்ளீர்கள்? இன்னைக்கு நம்ம 2 புத்தகங்களை எடுத்துக்கிட்டிருக்கோம். ஆன்மீக பொக்கிஷம் 500 ஒரு புத்தகம், இன்று தொடங்கின ஒரு புத்தகம். இதுல முதலாவதாக நாம் பார்க்க இருப்பது ஆன்மீக பொக்கிஷம் 500 என்ற புத்தகத்தை பார்க்கிறோம். தலைப்பே வித்தியாசமா இருக்கே. ஆன்மீக பொக்கிஷம் கேள்விப்பட்டிருக்கோம், ஆன்மீக பொக்கிஷம் 500 போட்டிருக்கு. ஆன்மீக செய்திகள் ஒரு 500 செய்திகளை நம்ம வாழ்க்கைக்கு தேவையான தர்ம சாஸ்திரங்கள் சொல்லப்பட்டுள்ள கருத்துக்கள் ஒரு 500 தொகுத்து இதுல 1, 2, 3 என்று 500 செய்திகள் குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவேதான் இந்த தலைப்பு வந்து ஆன்மீக பொக்கிஷம் 500 அப்படின்ற தலைப்பு கொடுத்திருக்காரு. இதை எழுதியவர் இடையூர் சிவமதின்றவர். இதை வெளியிட்டிருப்பவர்கள் ஸ்ரீ ஆனந்த நிலையம், 29/5 ரங்கநாதன் தெரு, தியாகராய நகர், சென்னை 17 என்ற விலாசத்திலிருந்து இது வெளியிடப்பட்டுள்ளது. இதன் விலை 50 ரூபாய். இந்த புத்தகத்தை பற்றி சொல்லணும்னா முதல்ல ஒரு முன்னுரையாக ஒரு முக்கியமான செய்தியை சொல்லணும். இந்த ஆன்மீகம், கடவுள் என்ற ஒரு அமைப்பு இல்லாமல் இருந்திருந்தால் இந்த மனித சமுதாயம் உண்மையில ஒரு காட்டு மிராண்டி சமுதாயமாக தான் இருந்திருக்கும். நம்மை நாமே ஒரு ஒழுங்குபடுத்திக் கொள்வதற்கும், நம்மை நாமே ஒரு கட்டுப்படுத்திக் கொள்வதற்கும், அலைபாய்கின்ற நமது மனதை ஒருமுகப்படுத்தி நமது நல்லதொரு வாழ்க்கை, அதனுடைய முன்னேற்றம் என்ற ஒரு குறிக்கோளை நோக்கி செயல்படுத்த உதவுவதற்கு இந்த ஆன்மீகம் பெரும் துணையாக இருக்கின்றது. இந்த கடவுள் என்ற ஒரு அமைப்பிற்கு இருக்கிறதுனாலதான் நம்ம தப்பு செய்யாதே, கடவுள் கண் குத்திரும் அப்படின்னு சொல்லி நம்ம பிள்ளைகளை வளர்க்கிறோம். நம்ம பெற்றோர்களும் நம்மளை அப்படிதான் வளர்த்தாங்க. அதனால இந்த கடவுள் ஆன்மீகம் என்ற அமைப்பு நம்மளை நாமே கட்டுப்படுத்திக் கொள்வதற்காக, ஒரு ஒழுங்குமுறைக்கு வருவதற்காக இந்த அமைப்பு ஏற்படுத்தப்பட்டுள்ளது என்று நான் கருதுகின்றேன். அப்படி நம்மை நாமே ஒழுங்குபடுத்திக் கொள்வதற்கும் கட்டுப்படுத்திக் கொள்வதற்கும் என்ன அப்படி செய்திகள் சொல்லி இருக்குதுன்னு பார்த்தோம்னா, காலை முதல் இரவு நாம் படுக்க போகும் வரை என்னென்ன நல்ல பழக்க வழக்கம் நாம் கையாள வேண்டும், ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ்வதற்கும், இந்த சமுதாயத்தில் ஒரு நல்லதொரு ஒரு குடிமகனாக வாழ்வதற்கும் என்னென்ன வழிமுறைகளை கையாள வேண்டும் என்றது முக்கியமா சொல்லியிருக்காங்க. அதுல ஒரு சில செய்திகளை மட்டும் நான் உங்களுக்கு சொல்றேன். இப்ப காலையில எந்திரிச்ச உடனே உள்ளங்கைகளை பார்க்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அந்த உள்ளங்கைகள்ல கலைமகள், அலைமகள், மலைமகள் 3 தேவிகளும் இருக்கிறதாக ஒரு ஐதீகம். அந்த உள்ளங்கை வழிபாடு பார்த்து கும்பிடுறதுனால அந்த 3 தேவியரும் வழிபட்டதாக ஒரு பொருள்படுது. சரி, காலையில எந்திரிச்ச உடனே பல் விளக்குறோம். நம்ம பல் வளர்க்கிறப்போ இந்த ஆட்காட்டி வரல தானே வளர்க்கிறோம். அந்த வரல வளர்க்கறது கூட ஒரு ஆகம நெறிமுறைப்படி தவறுன்றாங்க. 2வது வரல வச்சுதான் நம்ம பல் வளர்க்கணும் அப்படின்னு ஒரு ஐதீகம் சொல்லப்பட்டுள்ளது. சரி, நம்ம குளிக்கிறோம். அந்த காலத்துல எல்லாம் பெரும்பாலும் நீர்நிலைகள்ல குளிச்சுட்டு இருந்தாங்க, குளம், ஆறு போன்ற நிலைகள். அப்படி குளிக்கிறப்ப எப்படி எல்லாம் குளிக்கணும் அப்படின்னு ஒரு விதிமுறைகள் சொல்லப்பட்டுள்ளது. அப்ப அதாவது அந்த நீர்நிலைகள் குளிக்கும் போது வாய் கொப்பளிக்க கூடாது, எச்சில் துப்பக்கூடாது, நீர்நிலையில் குளிக்கும் போது ஆடை கட்டிக்கிட்டு தான் குளிக்கணும் அப்படின்னு ஒரு பழக்கம் இருந்திருக்குது. அந்த நீர்நிலையை தூய்மைப்படுத்துகின்ற வகையில தான் நம்ம ஒவ்வொரு செயல்பாடும் அதில் இருக்கணும். நாம நீர்நிலை விட்டு வெளியே வர்றப்ப கூட ஒரு 4 பிடி மண்ணை எடுத்து வெளியே போடணும் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. எதுக்காகன்னா அந்த நீர் நம்ம எச்சில் துப்பாம நம்ம சுத்தமா பாதுகாக்கிறது மூலமாக நாளைக்கு நமக்கு பின்னாடி வர்றவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லா இருக்கும். அப்படி நம்ம அந்த வழிமுறைகளை நம்ம கடைபிடித்தோம்னா கங்கை நீர் மாசுபட்டு இருக்காது. அதை தடுப்பதற்காக ஒரு வாரியம் அமைக்க வேண்டிய ஒரு அவசியமே ஏற்பட்டிருக்காது. சரி, இவ்வாறு குளிச்சாச்சு. சரி, சாப்பிடுறப்ப எப்படி உட்காந்து சாப்பிடணும்? நின்னுகிட்டோ படுத்துக்கிட்டோ சாப்பிடக்கூடாது. உட்காந்து சாப்பிடுறப்போ, தரையில உட்காந்து சாப்பிடுறப்போ வெறும் தரையில உட்காரக்கூடாது. அதுல ஏதாவது ஒரு பலகையோ, இல்ல ஒரு பாயோ, ஒரு பெட்ஷீட்டோ, இல்ல ஒரு சாதாரண ஒரு துணியோ போட்டுதான் உட்காரணும்னு சொல்றாங்க. ஏன்னா அப்படி எதுவுமே இல்லாம இருந்ததுல உட்காந்து சாப்பிட்டோம்னா நம்மளுடைய உடல் சாப்பிடுவதா வருகின்ற ஒரு சக்தியானது பூமியால் கிரகிக்கப்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆக நம்ம சாப்பிடுறது நம்ம உடம்புல ஒட்டாதுன்னு சொல்றாங்க, வேற ஒண்ணும் இல்ல. அதனால நம்ம தரையில உட்காந்து சாப்பிடக்கூடாது அப்படின்னு ஒரு இது சொல்லியிருக்காங்க. சரி, எந்த திசையை நோக்கி சாப்பிடணும் நல்லது அப்படி வருவதற்கு ஒவ்வொரு திசைக்கும் ஒரு பலன் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதுல குறிப்பா வடக்கு திசை மட்டும் உட்காந்து சாப்பிடக்கூடாது, அப்படி சாப்பிட்டா அது ஆகாது அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க. ஏன்னா வடக்கு திசையில் உட்காந்து சாப்பிடுறது மட்டும் இல்ல, படுத்து உறங்கும் போது கூட
நம்ம வடக்கு திசை தலை வச்சு படுத்து தூங்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா வடக்கு திசை ஒரு காந்த சக்தி உள்ள திசை, காந்த திசைன்னா பேரு. அந்த திசையில் நம்ம தலை வச்சு படுக்கிறதுனால மூளை சம்பந்தப்பட்ட வியாதிகள் கோளாறுகள் வரதுக்கு வாய்ப்பு இருப்பதாக சொல்லியிருக்காங்க. இது வந்து அறிவியல் பூர்வமாகவும் ஒரு சிந்தித்து பார்த்தாலும் உண்மை என்றுதான் படிக்கிறது. காந்த திசையில இரும்பு சக்தி இழுக்கும். அப்ப நம்ம உடம்புல இருக்கிற ரத்தத்தில் இருக்கிற இரும்பு சக்தி இழுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால மூளை கோளாறு வரப்போறதுக்கு வாய்ப்பு இருக்குதாக சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, இந்த வேத மந்திரங்களை ஒலிப்பதன் மூலமாக நம்ம உடலில் எதிர்ப்பு சக்தியை நாம் அதிகப்படுத்திக் கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு ஆராய்ச்சியும் இருந்திருக்கு. இப்போ தற்சமயத்தில் அமெரிக்காவில் மகரிஷி வேதிக் வைப்ரேஷன் டெக்னாலஜின்னு ஒரு அமைப்பு இதை பத்தி ஆராய்ச்சி செய்திருக்கிறதாக ஒரு தகவல் இதுல இந்த நூல்ல குறிப்பிடப்பட்டுள்ளது. நூல ரொம்ப ஆச்சரியமா இருந்தாங்க. எப்படின்னா சில வேத மந்திரங்களை சொல்லி வச்சு முக்கியமா அந்த மூட்டு வலி இருக்கிற ஒரு நோயாளிகளை டெஸ்ட் பண்ணி பார்த்ததுல 80% அதுக்கு மேற்பட்ட நோயாளிகள் வந்து குணமடைந்திருப்பதாக ஒரு தகவல். இது பத்தி ஆராய்ச்சி தொடர்ந்து நடந்துட்டு இருக்கோம். ஆக இந்த ஆன்மீக வழிமுறைகள் அனைத்துமே ஏனோ தானோ என்று சொல்லப்பட்டவை அல்ல. அறிவியல் பூர்வமாக சிந்தித்து பார்த்தாலும் அது நமக்கு எல்லோரும் ஏற்றுக்கொள்ளத்தக்கவையில தான் இது அமைந்திருக்கு நம்ம இல்லைன்னு தெரிய வருது. இதுல முக்கியமா நீங்க இன்னொன்னு கேட்கணும், மாணவர்களுக்கு ஏதாவது நானே கேட்கணும்னு நினைச்சுட்டே இருந்தேன். படிக்கும் மாணவர்கள் வந்து படிக்கிறான், நன்னா படிக்கிறா, எல்லாத்தையும் வாங்கிக்கிறான், கிரகிச்சுக்காங்க. பட் எழுதும் போது அவங்களோட ஞாபக சக்தி வந்து அந்த இடத்துல குறைஞ்சு போயிடுறது. அந்த ஞாபக சக்தியை வந்து ஊட்டுறதுக்கு ஏதாவது ஆமா நம்ம கிட்ட குறைபாடுகளை எப்படி நிவர்த்திக் கொள்வது, அதுக்கு என்னென்ன வழிபாடுகளை மேற்கொண்டால் அந்த குறைபாடுகளை தவிர்க்கப்படலாம் அப்படின்றதுக்கான சில வழிமுறைகளை சொல்லியிருக்காங்க. இப்ப நீங்க கேட்டீங்க ஞாபக சக்தி வளர்த்துக் கொள்வதற்கு என்ன செய்ய வேண்டும். புதன்கிழமைகளில் பெருமாளுக்கு பவழமல்லி மலர்களை தூவி அர்ச்சித்து வந்தால், வழிபட்டு வந்தால் ஞாபக சக்தி வளர்ப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. சரி, அதே மாதிரி நமக்கு மன நிம்மதி வேண்டுமா, சனிக்கிழமை சனி பகவானை வணங்கி வந்தால் மன நிம்மதி ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, இப்போ வந்து இந்த நவீன காலத்துல போக்குவரத்து ஜாஸ்தி ஆயிடுச்சு. வாகன விபத்து என்பது தவிர்க்க முடியாத ஒன்று ஆயிடுச்சு. சரி, அந்த வாகன விபத்தை நாம சிக்கிக்கொள்ளாமல் நாம வாழ்வது எப்படி அப்படின்னா அதுக்கு ஒரு வழிமுறையை சொல்லி வச்சிருக்காங்க. செவ்வாய்க்கிழமைகளில் சிவலிங்கத்திற்கு சம்பங்கி மலர்களால் பூஜித்து வழிபாட்டு செய்து வந்தால் நம்ம அதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு ஓரளவு தவிர்க்க வாய்ப்பு இருப்பதாக வந்து ரோட் ப்ரொடெக்ஷன் சொல்ற மாதிரி இதுல வந்து நமக்கு முன்னாடியே ஆன்மீகம் நமக்கு நம்மளுடைய வாழ்க்கை நிர்மதிக்கு தான் ஆன்மீகம் நம்மளால் ஏற்பட்ட ஒரு அமைப்பு தானே. அதனால இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு உண்மைகள். இந்த உண்மைகள்லாம் இந்த புத்தகங்களை படிப்பதன் மூலமாகத்தான் நம்ம அறிந்து கொள்ள முடியும். இன்னொரு சின்ன சந்தேகம், இப்ப இந்த நோய்கள் வருது இல்லையா நிறைய, இப்ப யாரு பார்த்தாலும் எந்த நோய் இல்லாத மனிதன் இல்லைன்னு தான் சொல்லணும். இப்ப அந்த நோய்கள் வரதுக்கு முன்னாடியே அதை தடுக்கக்கூடியவோ இல்ல நோய் வந்தா அதை நிவர்த்தி செய்யக்கூடியதுக்கு அதை பத்தி ஏதாவது சில வழிபாட்டு முறைகள் சொல்லியிருக்காங்க. இப்ப தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகள் நீங்கணும்னா கோவை மாவட்டத்தில் இருக்கிற ஆலந்தூர் இருக்கிற பிரசன்ன வெங்கடேச பெருமாள் கோயிலுக்கு போய் அங்க பிரசாதம் வாங்கிட்டு அங்க இருக்கிற இலைகள் மறுக்கொழுந்து வேப்பங்கொழுந்து போன்ற இலைகளோட